இது அதிகமாக ஓடுதுன்னா ஈரோய்க்கு அதிகமாக ஓட்டுனீங்களா? இப்போ இது லோடு தாங்குமா என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். அந்த டவுட் வந்து எங்களுக்கும் இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, லோடு உள்ள ரோலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஒரு நல்ல ரோலர் கழட்டி இந்த இடத்துல போட்டிருக்கோம். இப்போதைக்கு வீக்காக உள்ள இந்த வெல்ட் அடித்த இந்த ரோலரை வந்து இதில் ஏற்றி விட போகிறோம். எதுக்காக பண்ணி விட்றோன்னா, காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுறோம். இப்போ புது ரோலர்லாம் வாங்கி மாட்டோம்னா கிட்டத்தட்ட பேரிங் எல்லாம் சேர்த்து 4000 கிட்டத்தட்ட நம்ம செலவு பண்ணுற மாதிரி வரும். இப்போ வெல்ட் அடித்தது பார்த்திங்கன்னா ஒரு 200 தான். ரோலரோடு வந்தாச்சு. பசங்க என்னவோ பிரச்சனை பார்க்கும் என்னென்னு. என்னாச்சு? ஓஹோ, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட இது பண்ணிக்கலாம். இது அதிகமாக ஓடுதுன்னா ஈரோய்க்கு அதிகமாக ஓட்டுனீங்களா? அதான் ஈரோய்க்கு அதிகமாக ஓட்டக்கூடாது. ஈரோய்க்கு ஓட்டினா இந்த ஒன்று இந்த இடத்துல கட் ஆகும். ரோலர் பிரச்சனை அதிகமாக வந்துச்சுனாலே ஈரோய்க்கோல் தான். சரி, ஒன்றும் இல்லை. இது கும்போணம் போங்க. ஒரு லேத்து பட்டுறேன், ஃபோன் அடித்து கேட்குறேன். இது வந்து திறந்துருக்கானு தெரில, வேறு ஒரு பர்சனலாக வருவார். இது ஈரோய்க்கு ஓட்டினா அந்த மாதிரி ஆகும். அதிகமாக லோடு கொடுத்தோம் ஓட்டக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் லோடு வைக்க டைட் வைக்கிறதுலாம். இது வந்து இங்கேயே வெல்டு வைக்கலாம் நம்ம லோக்கல்லையே. அது வந்து நேர் பார்த்து வைக்க முடியாதுல்ல. நேர் பார்த்து வைக்க முடியாது. இவங்கன்னா லேத்தில் கொடுத்து வச்சு சென்டர் பார்த்து வச்சு சுற்றி வெல்டு அடிக்கும். இப்போ ஈரோய்க்கோல்லாம் ஓட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும். அதனால் ரொம்ப ஈரோய்க்கோல்லாம் ஓட்டணும்னு ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை தான் அடிக்கடி வந்துடும் வண்டியில். அதேமாதிரி இந்த அளவு மில்லிங் தேயிற அளவுக்குலாம் விடாதீங்க. விட்டிங்கன்னா பிரச்சனை தான் என்றைக்குமே. கியர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து தேஞ்சு போயிடும். இது வந்து சரக்கேற்றி திரும்ப ரெடி பண்ணணும். இது ஓரளவுக்கு தான் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஒரு 2000 கிட்ட செலவாகுதுங்கிறப்போ புது ரோலரே நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி ப்ராப்ளம் தான் இப்போ வந்து இருக்குது. இது மினிமம் இப்போ செலவு எவ்வளோ குறைச்சி போட முடியும்னு பார்ப்போம். இல்லைன்னா புது ரோலரே வாங்கிக்கலான்னு இருக்கோம். பார்க்கலாம். இதுதான் புதுசாக பேலர் எடுத்துருக்காப்புல. புதுசாக வரும். இதோட எப்படிண்ணே இருக்குது பேலர் எடுத்தது? இப்போ எடுத்தது சும்மா வேலை வச்சு தான் இருக்குது. சும்மா வேலை வச்சுக்கிட்டு இருக்கா? சும்மா கற்றுக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும், பயப்படாங்க. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓட்டுற வரைக்கும் வேறு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க இதில்? இப்போ நிறையா தெரிஞ்சுக்கிட்டான். அது எடுத்தால் ஓட்டிவிடலான்னு சாதாரணமாக நினச்சிங்களா? ஆமாம், அது இப்போ தான் தெரியுது. அது கதெல்லாம் என்னென்ன கைட்டுனோ என்னென்ன பண்ணணும், அதுவும் அவங்க வயக்காரங்க பேச பெருந்தொல்லையாக இருக்குண்ணே. சரி, ஓகே. இது ரெடி பண்ணிட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெல்டு வச்சுட்டோம் ஃபுல்லாக. இந்த இடமும் வெல்டு வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெல்டு வச்சாச்சு ஃபுல்லாக. இப்போ இது லோடு தாங்குமா என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். அந்த டவுட் வந்து எங்களுக்கும் இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, லோடு உள்ள ரோலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஒரு நல்ல ரோலர் கழட்டி இந்த இடத்துல போட்டிருக்கோம். புதுசாக இந்த ரோலர் கழட்டி போட்டுட்டோம். இந்த பக்கம் ஃப்ரீயாக தானே ஓட போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போதைக்கு வீக்காக உள்ள இந்த வெல்டு அடித்த இந்த ரோலரை வந்து இதில் ஏற்றி விட போகிறோம். எதுக்காக பண்ணி விட்றோன்னா, காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுறோம். இப்போ புது ரோலர்லாம் வாங்கி மாட்டோம்னா கிட்டத்தட்ட பேரிங் எல்லாம் சேர்த்து 4000 கிட்டத்தட்ட நம்ம செலவு பண்ணுற மாதிரி வரும். இப்போ வெல்டு அடித்தது பார்த்திங்கன்னா ஒரு 200 தான். இதில் கியர் செட்டப்பு எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இதில் போட போகிறோம். கரெக்டாக டைட் வச்சுருவோம், ஸ்லிப் ஆகாது. சும்மா நார்மலாக லெவலாக ஓடுற ரோலர் தானே. அதனால் எதுவும் நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. அதனால் இது மாதிரி கட் ஆகிடுச்சு இல்லை வெல்டு வச்சிங்கன்னா இந்த ரோலர் எடுத்து இதில் போட்டுட்டு இதுலேருந்து நல்ல ரோலர் எடுத்து அந்த இடத்துல மாட்டிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே.